ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு தமிழ்கோள் டிப்ஸ் சேனல். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா சளி இருமல் தொல்லை போக்குறதுக்கான டிப்ஸ் தாங்க பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற 3 பொருளை வச்சு நம்ம சளியை விரட்டிடலாம். ஸோ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு சட்டியில் நம்ம 2 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். மீடியம் சைஸ் கிளாஸ் தண்ணி ஊற்றினதும் தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சதும் நீங்கள் 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், தண்ணி கொதிச்சு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது ரெண்டுலேயுமே மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கு. அதில் சளிக்கு ரொம்ப நல்ல தீர்வாக இருக்கும் இது ரெண்டும். ஸோ நல்லா கொதிக்கிட்டும். பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் எல்லோயிஷ் கலராக பாருங்கள், கலர் எப்படி உங்களுக்கு தெரியுது. ஸோ இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். 2 கிளாஸ் உங்களுக்கு அரை கிளாஸாக 3/4 கிளாஸ் ஆகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இதில் மஞ்சள் ஃபைனலாக ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் 3வது இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ மஞ்சளை நம்ம எந்த அளவு எடுத்துக்கணும்னா இந்த பாருங்கள், அந்த 1 பிஞ்ச் அளவு மட்டும் தான் எடுத்துக்கணும். ஸோ இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வத்தட்டும். ஸோ இது ஒரு நாளைக்கு நீங்கள் 2 தடவை குடிக்கணும். 2 நாளைக்கு குடிச்சிங்கனாலே நீங்கள் போதும், சளிலாம் இறங்கிடும். பாருங்கள், இப்போ நீங்கள் ஜீரகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா அது வெந்திருக்கும். கையில் நசுக்கி பார்த்தீங்கன்னா அப்படி நசுங்க பாருங்கள். அதே மாதிரி மிளகு எடுத்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு நசுங்கிருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி சூடாக குடிக்கணும். ஸோ 2 நாள் குடிச்சிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு போதும், சளி இறங்கிடும். இதை குழந்தைங்களும் குடிக்கலாம். ஒரு 5 வயசு குழந்தைங்களும் 5 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்க குடிக்கலாம். ஸோ பாருங்கள், இது 3/4 கப் ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணால் அப்போ நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். பை பை. நெக்ஸ்ட் வீடியோவில்